இந்த சவுண்டை MT-VITEL கிரியேட் பண்ணுறது. செகண்ட் ஆசிலேட்டர் ஆன் பண்ணி ஸ்காட்ஸாங்கிற வேவ் டேபிளை லோட் பண்ணி லெவலை டிக்ரீஸ் பண்ணி பிக்சர் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. LFO ஒன்றா இப்போ நான் ஸ்க்ரீனில் ஷோ பண்ணுற மாதிரி மாற்றிடுங்க. லெவல்லையும் பிச்சிலையும் வந்து அதை கனெக்ட் பண்ணிவிட்டு LFO ஒன்றா அடுத்து அதை வந்து வேவ் டேபிள்லையும் கனெக்ட் பண்ணிடுங்க. கனெக்ட் பண்ணிட்டு ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா சவுண்டு வந்து இப்படி இருக்கும். ஃபில்டர் ஒன்று ஆன் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் ஒன்று ஆன் பண்ணி இப்போ நான் ஸ்க்ரீனில் ஷோ பண்ணுற மாதிரி மாற்றிடுங்க. ஃபில்டர் 2 ஆன் பண்ணி இப்போ நான் ஸ்க்ரீனில் ஷோ பண்ணுற மாதிரி மாற்றிடுங்க. அடுத்து எஃபெக்ட்ஸுக்கு போய் கோரஸ் ஆட் பண்ணிவிட்டு கம்ப்ரஸர் வந்து சிங்கிள் பேண்ட் கம்ப்ரஸர் ஆட் பண்ணிக்கோங்க. டிலே ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸை டவுன் பண்ணிடுங்க. டிஸ்டோஷன் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸை டவுன் பண்ணிடுங்க. ரீவர்ப் ஆட் பண்ணிங்கன்னா இந்த சவுண்டு வந்து கிரியேட் ஆயிரும்.